வணக்கம் குழந்தைகளா! நாம இன்னைக்கு பறவைகளோட வகைகள பத்தி பார்க்க போறோம். நான் ஒவ்வொரு பறவையோட பேரா சொல்ல சொல்ல, என் கூடயே நீங்க சரியா சொல்லிட்டு வருவீங்களாம். எல்லாரும் சரியா சொன்னீங்கன்னா, இந்த வீடியோவோட எண்ட்ல எல்லாருமே கிளாப் பண்ணிடலாம். சரியா? மயில், சேவல், காகம், நாரை, புறா, கழுகு, பருந்து, மீன் கொத்தி பறவை, பஞ்சவர்ண கிளி, காடை, பச்சை கிளி, மரங்கொத்தி பறவை, வௌவால், அன்னப்பறவை. எல்லாரும் ரொம்ப அழகா சொன்னீங்க. எல்லாரும் கிளாப் பண்ணிடலாமா? கிளாப் பண்ணுங்க.